வெல்கம் டு டென்சா கிச்சன். எல்லா குட்டிகளா வெயிட் பண்ணுங்க. சூப்பரான எம்மியான பட்டர் சிக்கன் சூப்பரா இருக்கும். எலும்பு இல்லாத சிக்கன் எடுத்துக்கோங்க. கச்சியான தயிர் ஊற்றுங்க. இந்துல போர் பேஸ்ட் போடுங்க. மறுபடி போடுங்க. லெமன் ஜூஸ் ஊத்துங்க. போடுங்க. எல்லாம் பறிச்சு வச்சுக்கோங்க. ஒரு சட்டியில பட்டர் போடுங்க. பட்டர் சிக்கன் போடுங்க. சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தட்டல சிக்கனை ஃப்ரை பண்ணுவோம்னா அதே சட்டியில மறுபடியும் பட்டர் போடுங்க. எனக்கு வெங்காயம் போடுங்க. வெங்காயத்தை எல்லாம் பறிச்சு விடுங்க. இஞ்சி வேலை பூண்டு பேஸ்ட் போடுங்க. நறுக்கிய தக்காளி போடுங்க. கொண்டோன்னு தண்ணி ஊற்றி எல்லாம் வேக விடுங்க. முந்திரி பருப்பு பவுடர் போடுங்க. பவுடர் இல்லைன்னா முந்திரி பருப்பை பாருங்க. உப்பு போடுங்க. மறுபடி போடுங்க. கரம் மசாலா போடுங்க. எல்லாம் கடிச்சு விடுங்க. பச்சை நெல் போடுவத எல்லாம் வதக்குங்க. கொண்டோன்னு தண்ணி போடுங்க. வினிகர் ஊற்றுங்க. எல்லாம் படைச்சு விடுங்க. ஆறுனரை மிக்சியில ஆட்டிக்கோங்க. ஆட்டின கிரேவிய அடுக்கு உள்ள அதே சட்டியில ஊற்றிக்கோங்க. கொடி வந்தோன்னு பொரிச்ச சிக்கனை போடுங்க. எல்லாம் கிண்டி விடுங்க. எல்லாம் குடிக்க விடுங்க. கிரேவிய கொஞ்சம் வத்த விடுங்க. இப்ப கஸ்தூரி மெத்தி போடுங்க. கொண்டோன்னு கிரீம் ஆட் பண்ணுங்க.